2 minutes இல்ல சவுண்ட் வருது. ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ஆயிட்ட பிறகு ஓகே. Hey, say hi. Kim, say hi. Hi. Jivi. Hi. Start. இங்க முன்னாடி அடிங்க வந்தா. இது மேல அடிச்சிருக்கு. ஸ்டக் ஆயிடுச்சு. வாவ் சம்மல. Seriously we are lucky. Happy New Year. லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணால கட்டலாமா? 1 2 3 ரொம்ப கிட்ட ஆக்சுவலி தட் இஸ் சென்டர். அவ்வளோதானா? இன்னும் இருக்கு வரும் கொஞ்சம் ஆஃப் பண்ணி கட் பண்ணிட்டு போடும். இல்லை இப்போதான் மியூசிக்கெல்லாம் இருக்குது. அங்கே பாருங்க, பிடிச்சிக்கோங்க, கை வலிக்குது. அங்கே பாருங்க, லென்த்துக்காக இருக்குது பார்த்துக்கோ. 1 கிலோமீட்டராக இருக்குமா அந்த பக்கம் பார்த்து. ரொம்ப சென்டர்ல இருந்தோம். நம்ம கொஞ்சம் லாங் வந்தோம், ஃபுல்லு கவர் ஆயிடுச்சு. எக்ஸாக்ட்லி. இது ரொம்ப கிட்ட செமையா. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இல்ல? ஸ்ருதி வித் மீ செகண்ட் டைம். லாஸ்ட் இயர் வர்க் முடிச்சு அப்படியே
सेम
தூரத்தில். ஆக்சுவலாக இதுதான் பெரிய ஃபயர் ஒர்க் எல்லாமே. அதெல்லாம் சின்னது எண்டு. இது ஸ்டார்டிங். அது கிடையாது, இதுதான் எண்டு. பெருசு எல்லாமே தெரியுதா? அதெல்லாம் சின்னது லாஸ்ட்டில் பாரு. நெக்ஸ்ட் இயர் இன்னும் கிட்ட போ. பெரிய ஃபயர் ஒர்க். தெரியல என்னன்னு. இதான் லாஸ்ட்டு நைட் இல்ல இல்லை. அவ அப்படியே அப்படியே இது பண்ணாங்கல்ல. வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. சரி கட் பண்ணுங்க. சூப்பர். போதும். ரைட் போகலாம்.